ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, விரா மீனை வந்து வறுக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி வறுக்கிறோன்னு நீங்கள் பாருங்கள். சரியா? விரா மீன் வந்து வெட்டி அதுக்கப்புறம் எப்படி மசாலா சேர்க்குறோம், அதுக்கப்புறம் பொரிச்சு எடுக்கிறது வர பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த விரா மீன் வந்து செதில் எடுக்கிறது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் நல்லா கத்தியை வச்சு நல்லா வெட்டி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணணும். இந்த வால் சைடும் தலை சைடும் நீட்டாக எடுத்துடுங்க. சரியா? தலையில் ரொம்ப ஹார்டாக இருக்கும். நல்லா நீட்டாக வெட்டி எடுத்துடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உப்பு போட்டு லைட்டாக க்ளீன் பண்ணிவிடுங்க மேலே. அப்போ தான் இந்த வளவளப்பு போயிடும். லைட்டாக உப்பு போட்டு தேய்க்கிறோம். உப்பு போட்டு வச்சாச்சு. இனி பீஸ் போட வேண்டியதுதான். நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா? சின்ன சின்ன பீஸாகவே கொஞ்சம் வெட்டிவிடுங்க. ரொம்ப பெரிய பீஸு போடாதுங்க. நாங்கள் வந்து வெட்டுறதை பார்த்துக்கிடுங்க. சின்ன சின்ன ஒன்று தான் வெட்டுவோம். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பிடிச்சா வெட்டிருக்கன்ட்டு. தம்மாக வெட்டி வச்சுக்கிடுங்க. எப்படி அழகாக வெட்டியிருக்குமா? தலையை கொஞ்சம் கத்தி வச்சு வெட்ட முடியாதுன்ட்டு கத்தி வச்சு வெட்டுறோம். உள்ளே இருக்க செதில் எடுத்துட்டு பீஸு கழுவுறோம். நீட்டாக உள்ள அந்த அழுக்கு எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுங்க. கழுவி முடிச்சாச்சு. எடுத்து ஒரு 2 சின்ன வெங்காயம் அளவுக்கு இஞ்சியும் 4 பூண்டு எடுத்துடுங்க. நல்லா பொடிசாக அப்படியே இடிங்க. நல்லா இடித்து வச்சுடுங்க. மிக்சி இருந்தால் மிக்சியில் அடிச்சுடுங்க. நாங்கள் மிக்சியில் நல்லா கல் அடிக்கிறோம். இடிச்சாச்சு. இந்த போட்டாச்சு இடித்ததை. அடுத்து வந்து சோம்பு 1/2 ஸ்பூன் போட்டுடுங்க. சீரகம் 1/2 ஸ்பூன் போட்டுடுங்க. நல்லா அதையும் பொடியாக இடிச்சுடுங்க. இடித்து போட்ட வேண்டியதான். சிவப்பு சீரகம் இடித்து அதில் உள்ள அதில் போட்டுட்டு இந்த மாதிரி பொடிவாக போட்டு பொடி அடிச்சுடுங்க. 1/2 ஸ்பூன் வந்து உப்பு. பொடி உப்பு இருந்தால் பொடி போடுங்க. நாங்கள் இடித்து போடுறோம் கல் உப்பு மாதிரி இருக்கனால. மஞ்சத்தூள் ஒரு வந்து 1/4 ஸ்பூன் போட்டுடுங்க. மீன் பொடி ஒரு 4 ஸ்பூனு. காரமாக இருக்கிறதுக்காக மிளகாய் பொடி 1 ஸ்பூன் போடுவேன். 1 ஸ்பூன் மிளகாய் பொடி போடுவேன். அடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுங்க. அப்போ தான் மீனில் ஒட்டும். அதனால் எண்ணெய் ஊற்றிடுங்க லைட்டாக. லைட்டாக தண்ணியை ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். மீனில் ஒட்டுற அளவுக்கு ஓரளவு. ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் பண்ணாமல் ஓரளவு கட்டியாக மீனில் ஒட்டுற அளவுக்கு
மசாலா ரெடி ஆகிட்டு, மீனும் ரெடி ஆகிட்டு, நீ வந்து மீன் மசாலா போட வேண்டியதான். அந்த பாத்திரத்தில் இடம்ப தாண்டி இதில் எடுத்து வச்சு கண்டா பண்ணியிருக்கோம். தலை கேப்பில் நல்ல மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இப்படி போட்டால் தான் ஓரளவு பிடிக்கும். ஓரளவு தடவி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட மசாலா எல்லாம் போட்டாச்சு எல்லாமே இருக்கும். எப்படி இருக்கு போட்டு எப்படி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அழகாக இருக்கா? அடுத்து எண்ணெய் ஊற்றுவோம். அடுப்பு ஊற்றி எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் கிட்டத்தட்ட காஞ்சிட்டு மீனை போட்டு ஓரளவு தீ நிறையா வைக்காதங்க, நார்மலாக வைங்க. ஓகே, இந்த நுரை லைட்டாக போன பிறகு இந்த மாற்றி போட்டாச்சு. நுரையாக இருந்தால் மாற்றி போடாங்க. கொஞ்சம் நுரை கம்மியான பிறகு மாற்றி போட்டால் ஒரு சைடு வந்துட்டு அதனால் அடுத்த சைடு வந்து வேகுது. இந்தா மீன் வறுவல் ரெடி. அவ்வளோதாங்க. மீன் வறுவல் எப்படி இருக்குது? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தவங்க அனைவருக்குமே நன்றி. அடுத்து நம்ம தம்பி ஒருத்தன் செக் பண்ண போகிறான், எப்படி இருக்கு பார்ப்போம். எப்படா இருக்கு? சூப்பராக இருந்தான் தம்பி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.